லாஸ்ட் மட்டும் தெரியலையா? அப்படியா? சரி பாப்போம். இன்னைக்கு வாங்க வேணும். அது என்ன ஓன இன்னைக்கு வாங்க வேணும். வாங்க வாங்க என்ன கண்ணு இன்னைக்கு வர வேணும் தான். அது என்ன ஓன? இது வந்து வாங்க வாங்க கண்ணு. இன்னைக்கு வாங்க வேணும் கண்ணு ஓன. ஓ இன்னைக்கு சொல்ல வேணும். அது කියන්න ඕන. அது කියන්න ඕන. இன்னைக்கு கதைக்க வேணும். அது කතා කරන්න ඕන. இன்னைக்கு அம்மாவோடு சமைக்க வேணும். அது அம்மா எக்க உயர்ன ஓன. இன்னைக்கு அப்பாவோடு வேலை செய்ய வேணும். அது அப்பாவோடு தாத்தா எக்க